ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீஸ் கிச்சன். சுட சுட சூப்பரான குளிருக்கு எதமான இருமல் காய்ச்சல் சளிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அட்டகாசமான ரசம்தான் இது. ஓமவல்லி ரசம். இது சூப் மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதை வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை நீங்கள் அப்டேட்டடாக பார்க்கலாம். இந்த ஓமவல்லி ரசத்துக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு முதல்ல பார்த்துடலாம். டொமேட்டோ பியூரி இந்த மாதிரி 2 தக்காளியை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓமவல்லி இலை இது ஆற்றுல தோட்டத்தில் பறித்தது, ஒரு 5 இலை எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 7 பல் பூண்டு. இப்போ இதை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளியை ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு புளி வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா தக்காளியவே இன்னும் 2 தக்காளி கூட எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. நான் 2 தக்காளி அரைச்சிட்டு கொஞ்சம் புளியை கரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய்யில் மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு, பூண்டு எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. கடைசியாக இந்த ஓமவல்லி இலையையும் போட்டு வறுத்துக்கலாம். அது லேசாக வறுப்பட்ட உடனே இந்த ஓமவல்லி இலையையும் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே சுக்கு இருந்ததுன்னா சுக்கை ஒரு சின்ன பீஸை தட்டி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுக்கு பொடியை ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டு பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ இந்த ஓமவல்லி இலையை வறுத்து அரைச்சின்னு வந்தாச்சு. இதையும் இந்த புளி தண்ணியில் சேர்த்துக்கலாம். இந்த டொமேட்டோ பியூரியையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் இது நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை தாளிக்க வேண்டியதான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதில் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பிஞ்சு பெருங்காயம் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புளியில் கரைச்சி வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அவ்வளோதான், 2 நிமிஷம் ஆகிடுத்து. போதும், ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா கடுத்து போயிடும். ஸோ இதோட ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் மல்லித்தழை போட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இது காய்ச்சல், சளி, இருமல், ஜுரம் இந்த மாதிரி எதுக்குனாலும் நீங்கள் இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ இதமாக இருக்கும். நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.